ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்டை பற்றி பேச போகிறோம். இது சுவாசா அமிர்தம் லிக்விட். வீசிங், காஃபு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு. யார் யாருக்கு வீசிங் இருக்கோ அவங்க தாராளமாக இந்த ப்ராடக்ட் எடுக்கலாம். அதாவது ஹாட் வாட்டர் கூட இதை எடுக்கணும். யார் யாருக்கெல்லாம் வீசிங் ப்ராப்ளம் இருக்கோ கன்ஃபார்மாக இந்த ப்ராடக்ட்டை ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கன்ஃபார்மாக ரிசல்ட் தெரியும். இது எல்லா ஆயுர்வேதிக் ஷாப்ஸில் உங்களுக்கு கிடச்சிரும். ப்ளஸ் வேறு இந்த ப்ராடக்ட், இந்த ப்ராப்ளம் பற்றி உங்களுக்கு ரிவ்யூ வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு புது புது ப்ராடக்ட்டோ இல்லை நீங்கள் வேறு எந்த ப்ராடக்ட்டை பற்றி வேறு எந்த விஷயத்தை பற்றி எங்களை ரிவ்யூ பண்ண சொல்லுங்க. அது சப்போஸ் டூரிசமாக இருக்கட்டும், வேறு எதாக இருக்கட்டும், நாங்கள் கன்ஃபார்மாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இன்னொரு ரிப்பீட் பண்ணிக்கிறேன் நான். சுவாசாமிர்தம் லிக்விட் பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம்க்கு, இருமலுக்கு ரொம்ப நல்லது. எல்லா ஆயுர்வேதிக் ஷாப்ஸ்லையும் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக இதை ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ணும்போது முக்கியமாக பாருங்கன்னா புளிப்பு ஐட்டம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் புளியோ அந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். பாக்கி வேறு எதாவது டவுட்னா கன்ஃபார்மாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.